தண்ணி போடுது. விட்டு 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 புதிய ஜேர்னி எப்படி இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க மலையை, அப்படியே மழை பெய்யுது. வேறு வெளில ஃபோனை காட்ட முடியாது, நான் சரி காட்டுவேன். மழை பெய்யுது. ஒரு நிமிஷம். அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. அந்த சைட்டை காட்ட முடியாது, இந்த சைடு. மரம் இருக்குது, என்னால் காட்ட முடியாதுங்க. India's number 1 dealer, Vasanth & Co. will back to school offer. Laptop bundle. இப்படியும் உங்களுக்கு ஜேர்னி பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னங்க ஏன் அந்த ஜேர்னியை பாருங்கள், அந்த பாருங்கள் எப்படி. அந்த கிளைமேட் எப்படி ரொம்ப பிடிச்சிருக்கு.